Hi friends, welcome back to my channel மையுலகம் 360. நாம இப்போ பார்க்க போகிறது வெண்பொங்கலும் சாம்பாரும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து வெண்பொங்கலுக்கு தேவையான அரிசி வந்து 1 டம்ளர் எடுத்துக்கிறேன். நான் வந்து டம்ளர் அளந்துக்கிறேன். நீங்கள் வந்து கப்பில் கூட அளந்துக்கலாம். 1 டம்ளர் எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து தேவையான அளவு 1/2 டம்ளர் வந்து பாசி பருப்பு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ரெண்டையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து வறுத்துக்கணும். கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து மணம் வர அளவுக்கு வறுத்துக்கணும். கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. பாருங்கள், இப்போ வந்து நல்லா வறுத்தாச்சு. வறுத்த அரிசியும் பாசிப்பருப்பையும் வந்து 2 டைம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நெய் உருவனையும் பெருங்காயம் சின்ன துண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்ச உடனே வந்து அது கூட வந்து பொடிசாக நறுக்கி வச்ச இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அதோட வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துட்டு அது கூட வந்து நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்தாமல் வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். வரமிளகாய் வந்து ரொம்ப காரம், அதனால் வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் தேவைப்பட்டால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கழுவி வச்ச பாசிப்பருப்பு அரிசி ரெண்டையும் உள்ளே வந்து மிக்ஸ் பண்ணி அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து 1.5 டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி எதில் வளர்க்குறீங்களோ அதில் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு 5லேருந்து 6 விசில் வந்து விட்டுக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ வந்து விசில் நல்லா இறங்கிடுச்சு. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அரிசி பருப்பு எல்லாம் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கொலையை வந்து எடுத்துக்கோணும். அப்போ தான் வந்து பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நெய் உருகுனி வந்து ஒரு கையளவு முந்திரி வந்து உடச்சி சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வீட்லேயே செஞ்ச நெய், அதனால தான் அந்த மாதிரி நுர வருது. முந்திரி வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து குறுமிளகு முழுசாக இருந்தால் பிடிக்காது. அதனால் வந்து நான் வந்து முழுசாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு தனியாக வந்து கொஞ்சம் குறுமிளகு பொடி போட்டு சேர்த்து பொங்கல் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் குறுமிளகு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் குறுமிளகு நல்லா வறுபட்டுருச்சு. குறுமிளகு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது கூட வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனேயுமே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டும் வந்து பொரிஞ்ச உடனேயுமே இதை வந்து நம்ம வந்து பொங்கல் அரிசி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம் பார்த்திங்களா, அதுக்குள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து குறுமிளகு தூள் போட்டிருக்கிறேன். ஏன்னா வந்து குழந்தைங்க வந்து குறுமிளகை பார்த்தா வேணாம், எனக்கு வேணாம், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் குறுமிளகு தூள் போட்டு அவங்களுக்கு தெரியாது. முந்திரியும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து தனியாக அவங்களுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நம்மளுக்கு வந்து குறுமிளகு முழுசாக போட்டதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தனியாக எடுத்து வச்சாச்சு குறுமிளகு தூள் போட்டதை. இப்போ குறுமிளகு உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாம்பாருக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்ச உடனே துவரம்பருப்பு போட்டுக்கலாம். உள்ளே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வேக விட்டுருங்க. இப்போ தாளிப்புக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடுகு உடஞ்ச உடனேயும் வெங்காயம், நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். வரமிளகாய் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டும் சீரகமும் தட்டி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பெரிய தக்காளி வந்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விட்டுருங்க. இப்போ வந்து சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள் இந்த 2 போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தக்காளி வந்து நல்லா வெந்து வரும். அது கூட வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விட்டிங்கன்னா சுவையான சாம்பார் ரெடி. நீங்கள் வந்து முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் எது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து சிம்பிளாக வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.